Hi friends and Kutties, welcome back to Cracker Short Time. Channel varanga please subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க bell icon click பண்ணி all notification enable பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு unboxing தான். இந்த unboxing வந்து நான் தீபாவளிக்கு முன்னாடி போட்டுறேன். அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதோட பஸ்டிங் வந்து ஆஃப்டர் தீபாவளி தான் நமக்கு வரும். ஏனா அந்த தீபாவளி தான் வெடிச்சி இது எல்லாத்தையுமே வந்து பஸ்டிங் வீடியோ போடுவேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோக் ஸ்பார்க்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்பார்க்லர் வெரைட்டிஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு 25 இயர்ஸ்க்கு மேலே. இப்போது ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து ஃப்ளவர் பாட் வெரைட்டிஸு ஸ்கை ஷாட்ஸு எல்லாமே அவங்களும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸாக்டாக தெரியல எத்தனை வருஷம் சொல்லிட்டு ஒரு மேபி 1 or 2 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து இப்போ ரீட்டைல் வந்து இல்லை, ஹோல்சேல் தான். நான் ஆக்சுவலாக வந்து அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி உங்கள் ப்ராடக்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால் நான் என் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் சேர்ந்து கொஞ்சம் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஒரே வெரைட்டி 2-3 இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 2 பேரும் சேர்ந்து வாங்கினால அந்த மாதிரி இருக்கும். வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலர் கோட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த கலர் கோட்டி நம்ம செக் பண்ண மாதிரி தான் ஒரு இது இருக்குது. என்பி கிராக்ஸில் அநேகமாக நம்ம பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரெட் கலர் வந்து ஃபார்ம் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாங்கினேன். அது ஒரு 2-3 பாக்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜில்ஜில்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சாட்டை வெரைட்டி தான். என்னென்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டு, இந்த சாட்டை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரிப்பாக இருக்கும். நார்மலாக இருக்க சாட்டை வந்து பார்த்திங்கன்னா வளவலன்னு இருக்கும். இந்த சாட்டை வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரிப்பாக இருக்கும். தி மைட்டி பாம்னா இது ஆட்டோ பாமா இல்லை வந்து இந்த ஃப்ளவர் பாட் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அந்த கடைசியில் பாம் பஸ்ட் ஆகுமான்னு தெரியல, ஒரு தடவை செக் பண்ணிடுவோம் எதுக்கு நம்ம. ஸோ ஓகே இதுதான். ஸோ இது வந்து இந்த ஃப்ளவர் பாட்டு தான். ஃப்ளவர் பாட் மாதிரி வந்து லாஸ்ட்டாக டம்முன்னு ஒரு ஃப்ளாஷ் சவுண்ட் வரும். ஜாலி பாபின்றது என்னென்னா வந்து ஒரு கிராக்லிங் ஃபவுண்டைன், ஒயிட் கலர் கிராக்லிங் ஃபவுண்டைனு. டைமிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 2 பாக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மொத்த வெடி ஆண்ட்ராய்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அசோக்கோட மொத்த வெடி 4 inch டீலக்ஸ் நினைக்கிறேன் இது. ஸோ இது கலர் கோட்டி டீலக்ஸ் சைஸ். இது அசோக் ஸ்பார்க்லர்ஸோட கலர் கோட்டி டீலக்ஸ் சைஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3-4 பாக்ஸ் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். 1 2 3 4. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 5 பாக்ஸஸ் வாங்கியிருக்கு. சில்வர் ரெயின் டார்ச், இது அசோக் ஸ்பார்க்ஸோட சில்வர் ரெயின் டார்ச் வெரைட்டி. ஸோ இதில் ஒரு 5 பாக்ஸு. அப்புறம் வந்து ஏற்கனவே பார்த்தது தான் கலர் கோட்டி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கை ஷாட் வெரைட்டி தான். இதில் எத்தனை பீஸ் இருக்குதுன்னு தெரியல, நம்ம பிரித்து பார்த்துருவோம். பிரித்து பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது 2 இன்ச்சா 1.25 இன்ச்சான்ட்டு. இந்த 1.25 இன்ச்சு தான் நினைக்கிறேன். நம்ம மெஷர்மெண்ட் வேணால் பண்ணி பார்ப்போம் அப்புறமா, இப்போ இல்லை. ஸோ ஓகே, இது ஒரு 1.25 இன்ச்சு 3 பீஸ் பேக்கிங்கு. ஒரு பென் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு வெரைட்டி ஓகே, இது 3 பீஸ் தான். அதில் சேம் தான், நம்ம லாஸ்ட்டு போன இது பார்த்ததே தான். ஸோ அதே போல் எல்லாத்துலேயும் வந்து அதில் 2 ஸோ இது எனக்கு ஒன்று என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றுன்ற மாதிரி 2 எடுத்துருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1.25 இன்ச்சு ஸ்கை ஷாட்ஸு, டிஃப்ரெண்ட் டைப்ஸு. ஸோ எல்லா கலரும் மல்டி கலர் மிக்ஸ் ஆகிருக்கும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், ஸ்லிஸ்லிங் இருக்கும். ஸோ எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 8 பாக்ஸ் வாங்கியிருக்கு. இது வந்து அசோக் அவங்களோட மொத்த வெடி. இது வந்து 4 இன்ச் நினைக்கிறேன், 4 இன்ச் இருக்கும். 4 இன்ச் லக்ஷ்மி வெடின்னு சொல்லலாம். அவங்க வந்து வேறு நேமில் வச்சுருக்காங்க, சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஃப்ளவர் பாட் வந்து அசோகா. இது வந்து ஒரு 5 பாக்ஸஸ். ஃப்ளவர் பாட் அசோகாவில் ஒரு 5 பாக்ஸஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக் பாம். இது வந்து ஆட்டோ பாம் கிளாசிக் பாம். ஸோ இதில் வந்து ஒரு 5 பாக்ஸு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சக்கர் டீலக்ஸ் சைஸு, சங்கு சக்கரம் டீலக்ஸ் சைஸில் ஒரு 5 பாக்ஸு. குழந்தைங்களோட ஃபேவரெட்ஸு பிஜிலி வெடி. ஸோ பிஜிலியை வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்ட்ரிப்டு பிஜிலி போட்டிருக்கு. அப்புறம் ஸோ மைட்டி பாம் இன்னொரு பாக்ஸு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாத்துலேயும் 2 தான் இருக்கும், ஏன்னா 2 பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். ஜில் அதே போல் 2வது பாக்ஸு. இது வந்து அசோக் சூப்பர் 6. ஓகே, 6 in 1 ஃபவுண்டைன் நினைக்கிறேன். 6 கலர்ஸ் 1 2 3 4 5 6 கலர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். 6 in 1 ஃபன் பேக் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து ஒரு 2 பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சிட்டர் சாட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. சிட்புட்டு. ஸோ இதில் வந்து ஒரு 3 பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் 100 பாக்ஸ் இருக்குது.
ஸோ இது அதுதான் பெரிய பாக்ஸு. அந்த பாக்ஸை எடுத்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். ரெண்டாவது பாக்ஸு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ஓகே, ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவாகா உற்சவ் ஒரு 60 ஷாட்டு செம்ம வெயிட்டாக இருக்குது. அடுத்தது இன்னொரு 60 ஷாட்டு. திருப்பி சொல்கிறேன், எல்லாமே 2 தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அசோக்கோட ஃபார்ச்சூன் சக்கர், அதாவது ஒயர் சக்கர். இது அதில் ஒரு 2 பாக்ஸு. இது வந்து ஸ்கை பிக்னிக் ரைடர், அதாவது இந்த சடலாம் போக பாருங்க ரைடர் 12 ஷாட் அது. ஸோ அதில் வந்து ஒரு 2 பாக்ஸு. ஜாலி பேபி ஏற்கனவே அந்த போன பாக்ஸில் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு இது வந்து 30 ஷாட்டு காப்ரா நைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 30 ஷாட்டு. அந்த 30 ஷாட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட் வந்து ஸ்பெஷல் சைஸு. இது வந்து 12 ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து நமக்கு ஒரு 4 பாக்ஸு. சின்ன வெரைட்டி தான் இது எல்லாமே. எஸ்ப்ரெஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் பேக்கிங்கு, 3 இன்ச் ஸ்கை ஷாட். இதெல்லாம் வந்து டெஸ்டிங்கில் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸ்கை 5 இது வந்து இந்த சின்ன சோட்டா ஃபேன்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஒரு 3 பாக்ஸு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு பெரிய ஷாட்டு வரமாட்டேந்தேன். ஐயோ அம்மா, நல்ல வெயிட்டு. ஸோ 120 ஷாட்டு. ஸோ இந்த 120 ஷாட்டும் டெஸ்டிங் தான் நம்ம வாங்குது. நிறைய வெயிட்டு. ஓகே, அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம பார்த்திங்கன்னா இந்த 2 பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃபார் நவ்.